ஒரு இடத்துல நின்றா. ஏன்டா என்ன போட்டு கொள்றீங்க? ஒரு ஆள் இருக்குது. நான் உன்னை போய் படுறது என்ன போய் பாட்டியா? ஐயா மோடி ஐயா, உங்களை கும்பிட்டு கேட்குறியா? வெளியில போனா கொரோனா கொண்டுரும்னு சொல்றாங்க. வாஸ்தவமான பேசுதாயா. வீட்டுக்கு வந்தா இந்த பக்கி பையன் நம்மளை கொண்டுருமோன்னு பயமா இருக்கியா? ஐயா இன்னும் உங்களுக்காக எவ்வளவு ஒத்துழைப்பு பண்ண நாங்க தரம்பியா? எப்படியாதியா அந்த கொரோனாவுக்கு மாத்திரை மருந்தை கண்டுபிடிச்சு வழக்க மாத்திரையே அடிச்சு அந்த கொரோனா வெளியில கழிச்சு விடுங்க மோடியா. அப்படியே அந்த சீனாக்கார பிரதமருக்கு ஒரு போனை போட்டு இவ்வளவு பிரச்சனைக்கு மூல காரணமா இருந்த அந்த வவ்வாலையும் பாம்பையும் சாப்பிட்ட பக்கி பயவில்லையே விளக்க மாட்டே வாயிலே சாப்பிடுவியா சாப்பிட சொல்லி போட போட சொல்லுங்க. அப்பதான் அங்க புத்தி வருவியா? கக்கூஸ்குள்ள கூப்பிடுறாங்களே. என்ன அப்படியே கழுவுறீங்க? சும்மா இத ஊத்தி கழுவுங்க. எதை? இத கூட பிடிக்க முடியல. நான் உடம்புக்கு சோப்பு போட்டே பிடிக்க மாட்டேன். இதுல இதெல்லாம் வேற போட்டு தேய்க்கணுமா? ஐயோ அப்பா சத்தியமா சொல்றேன், நம்ம பசங்க போனதை கழுவுனதுக்கு இப்படி மூச்சு முட்டுதே. நம்ம சுத்தமா இருக்கணும்ன்றக்காக அசுத்தத்துக்குள்ள இறங்கி, அதாவது ட்ரெயினுக்குள்ள இறங்கி வேலை செய்யறாங்களே, ஒவ்வொருத்தரோட கஷ்டம் எப்படி இருக்குன்றது இப்போதான் எனக்கு புரியுது. மனதாலையும் உடலாலையும் உண்மையான சுத்தமானவங்கன்னு அவங்க தான். நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும். ஜெயஹிந்த்.